ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ. எப்போயுமே பார்த்தீங்கன்னா குருஸ் நோட்டிஃபிகேஷனில் வந்து ட்ரெண்டிங்காக இருக்கிற விஷயம் பற்றி பேசுவோம். இன்றைக்கி வந்து சண்டே. இன்றைக்கி வந்து விநாயகர் சிலை வந்து கடலில் எல்லோரும் வந்து விநாயகரை வந்து கடந்த ஒரு வாரமாக வழிபட்டு அவருக்கு தேவையானதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. கடலில் இன்றைக்கி கரைக்க போகிறாங்க விநாயகரை. ஸோ அந்த சமயத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நம்ம அம்பத்தூரில் அமைந்திருக்கிற பத்ர விநாயகர் கோயிலில் வந்து அலங்காரம் எப்படி பண்ணாங்க, அதே மாதிரி திருவிதி விழா வந்து சாமியை கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ முதல் நன்றி பத்ர விநாயகர் திருக்கோயிலுக்கு வந்து ரொம்ப நன்றி. ஸோ அந்த நிர்வாகம் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ எடுக்க விட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ அலங்காரத்துக்கு தேவையான பூக்கள், அதாவது புஷ்பங்கள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எல்லா வகையான புஷ்பங்களும் வச்சு சுவாமி அலங்காரம் பண்ணாங்க. ஸோ அதுதான் பார்க்குறீங்க. பூலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, ரொம்ப அற்புதமான அலங்காரமாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதை நீங்களும் இப்போ பார்க்க போகிறீங்க. ஸோ பூவோட ஃபுல்லாக அந்த லென்த்து அப்படியே என்னென்ன பூலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு நீங்களும் பார்க்கலாம். இதெல்லாம் வச்சு தான் சுவாமி அலங்காரம் பண்ணுறாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷாக நிறைய ஸ்பெண்ட் பண்ணி அவ்வளோ அற்புதமான அலங்காரம் இருந்தது. ஸோ அலங்காரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணிட்டேன், ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அலங்காரம் வந்து ஃபுல்லாக அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. நிர்வாகத்தில் அதாவது கோயிலில் இருக்கிற எல்லாருமா சேர்ந்து அற்புதமான ஒரு அலங்காரம் பண்ணாங்க. சுவாமிக்கு வந்து அழகான அணிகலன்கள் சொல்லலாம். அதேமாதிரி தேவையான, அதாவது சாமிக்கு போட்டிருக்கிற எல்லா விஷயமும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாம் பெஸ்ட்டாக பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து இதுக்கு தயார் பண்ணிகிட்ருக்கோம், அதாவது திருவிதி விழாக்கு சுவாமி அலங்காரம் பண்ணி தயார் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதான் பார்க்குறீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் அதாவது 50% ஆஃப் அந்த அலங்காரம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ பேலன்ஸ் வந்து முடிஞ்சிட போது இப்போ வந்து கம்ப்ளீட்டாக அதாவது ஒரு வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க. அலங்காரம் முடிஞ்சு சுவாமி எப்படி இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க இப்போது. ஸோ ஒரு அற்புதமான காட்சி இது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேருக்கு நேரில் வர முடியாமல் இருக்கும், இந்த கோயிலை பற்றி தெரியாமல் இருக்கும். தெரிந்தும் வர முடியாமல் இருக்கிறவர்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே சமயத்தில் எங்களால் முடிஞ்ச பெஸ்ட்டை வீடியோவில் நாங்களும் கொடுத்துருக்கோம் குருஸ் நோட்டிஃபிகேஷன் சேனலில் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ கோயில் வெளியே எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து விநாயகரை பேஸ் பண்ண ஒரு தீமில் தான் எல்லாமே கோயிலை பில்ட் பண்ணியிருக்காங்க. அது எக்ஸ்டர்னல் வேறு லெவலில் இருக்குது. அதுக்கடுத்து இந்த 4 கட்டைகள் தான் வந்து திருவிதி விழாவில் தோல் கொடுக்குறவங்களுக்கு அங்கங்கே நிற்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண போகுது. ஸோ சுவாமிக்கு பூஜை நடந்துகிட்ருக்கு இப்போது. ஸோ பூஜை முடிஞ்சு சுவாமியை திருவிதி விழாவுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ கற்பூர ஆரத்தி காமிச்சிட்ருக்காங்க. ஸோ அதை தான் பார்க்குறீங்க. எல்லா வகையான ஆரத்தியும் நம்மளால் முடிஞ்ச அளவு நம்ம சேனலில் கவர் பண்ணியிருக்கோம், நீங்களும் பார்த்துக்கோங்க. ரொம்பவே ஒரு அற்புதமான அரிய வகை காட்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நேரில் உங்களுக்காகவே நான் வச்சுருக்கிறேன் இந்த வீடியோவை. ஸோ பார்த்து பயனடைங்க, நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி இன்னையோட முடியுது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த தருணத்தில் என்னால் முடிஞ்ச ஒரு வீடியோ தான் இது. ஸோ சுவாமிக்கு எல்லா வகையான ஆரத்தியும் காமிச்சிட்ருக்காங்க, அதுதான் நீங்களும் பார்க்குறீங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து அலங்காரம் பண்ணி ரொம்ப அழகாக காட்சி அளிக்கிறார். ஸோ இது மாதிரி ஒரு வீடியோ பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வீடியோ இதே மாதிரி போயிட்டே தான் இருக்கும். ஸோ கோயில் குருக்கள் வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு சுவாமிக்கு. ஸோ ஒரு பக்கம் இது இருக்க, இன்னொரு பக்கம் திருவிதி விழாக்கு எல்லாருமே வந்து அங்கே ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. பிரசாதம் வந்திருக்கு, நிறைய பிரசாதம் நிறைய பேருக்கு கொடுத்தாங்க, கூப்பிட்டு கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ எப்பயுமே சரி, இந்த கோயிலில் பிரசாதம்லாம் எல்லாருக்குமே கூப்பிட்டு கொடுப்பாங்க, நிறைய விநியோகம் நடக்கும். ரொம்ப அருமையாக எப்பயுமே இந்த சதுர்த்தி விழாவாக இருக்கட்டும், விநாயகர் சதுர்த்தியாக இருக்கட்டும், எல்லா நாட்களுமே ரொம்ப பிரசித்தியாக பண்ணுவாங்க. ஸோ இப்போ மெயின் ஆரத்தி காட்ட போகிறாங்க. ஸோ மாமா வந்து, அதாவது குருக்கள் மாமா ரெடி ஆகிட்டாரு. ஸோ நீங்களும் பார்த்துட்ருக்கீங்க, அதுதான். ஸோ பாருங்கள், அந்த அற்புதமான ஒரு அரிய காட்சி தான் இது. ஸோ அதான் நானும் பார்த்துட்ருக்கேன், எடிட் பண்ணியிருக்கேன் எனக்கு தெரிஞ்ச மாதிரி. ஸோ கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுங்கள். ஏதாவது நான் இம்ப்ரவைஸ் பண்ணணும், அது எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வீடியோஸ் பண்ணுவேன், உண்மையான வீடியோஸ் தான் பண்ணுவேன். நம்ம எப்பயுமே குருஸ் நோட்டிஃபிகேஷனில் கரெக்டான இன்ஃபர்மேஷன் தான் கொடுப்போம். அதே போல் இன்றைக்கி வந்து ஒரு அரிய காட்சி நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க குருஸ் நோட்டிஃபிகேஷன் சேனலில் தான். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னே சொல்லுவேன். ஸோ இப்போது ஆர்த்திலாம் முடிஞ்சிடுச்சு. திருவிதி விழாக்கு சுவாமியை வந்து அடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த கட்டத்துக்கு போயாச்சு. திருவிதி விழாக்கான எல்லாமே வந்துருச்சு கோயிலுக்கும். ஸோ கோயிலேருந்து எல்லாமே அலங்காரம் பண்ணி பூ மாலையெல்லாம் போட்டி இப்போ வந்து சுவாமியை தூக்குவதற்கான வேலைகள்லாம் வந்தாச்சு. ஸோ எல்லாமே ஆல்மோஸ்ட் செட்டு அப்படின்னே சொல்லணும். சுவாமியை வந்து இதில் தான் ஏற்றி தூக்க போகிறோம். ஸோ நிறைய கயிறுகள்லாம் கட்டி சுவாமியை வந்து நல்லா ரெடி பண்ணியாச்சு. திருவிதி விழாக்கு பத்ரவிநாயகர் ரெடி ஆகிட்டார். ஸோ எவ்வளோ பூ அலங்காரம் பாருங்கள், அவ்வளோ பூவில் ரொம்ப அழகாக காட்சியளிக்கிறார் பத்ரவிநாயகர். ஸோ மக்கள் அனைவருக்கும் அந்த கோயிலை சுற்றி இருக்கிற தெருக்கள் எல்லாத்துக்குமே வந்து நம்ம சுவாமியை தூக்கிட்டு போகிறோம். ஸோ இப்போ வந்து சாம்பிராணி ஊதுவத்தியெல்லாம் போட்டு சுவாமியை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆல்மோஸ்ட் ரெடி. ஸோ ரெடி ஆகிட்டோம். திருவிதி விழாக்கு எவ்வளோ அழகாக அற்புதமாக காட்சியளிக்கிறார் பாருங்கள் பத்ரவிநாயகர். ஸோ நீங்களும் பார்த்து அருள் பெற்றுக்கோங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ எல்லாமே அற்புதமாக செட் பண்ணிட்டாங்க. டைமிங், பங்க்சுவாலிட்டி எல்லாமே பக்கா இந்த வாட்டி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சுவாமி திருவிதி விழாக்கு ரெடி ஆகிட்டாரு. சும்மா பள்ளிச்சுன்னு கம்பீரமாக காட்சியளிக்கிறாரு. ஸோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதே சமயத்தில் அன்னதானத்துக்கு பொங்கல், அப்புறம் வந்து சுண்டல், அப்புறம் புளி சாதம் அப்படின்னு நிறைய வெரைட்டிஸ் கொடுத்துட்டே தான் இருந்தாங்க. அதேமாதிரி
முடிச்சுட்டு வந்த அப்புறமும் எல்லாருக்குமே டிஃபன் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாமே அற்புதம். குவாலிட்டி வைஸ் எதுலையுமே அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணல. மக்களுக்கு கொடுக்குறதா இருக்கட்டும், அவங்க சாப்பிட்றதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சுவாமியோட திருவிதி விழா தான் இப்போ பார்க்குறீங்க. ரொம்ப அற்புதமாக காட்சியளிக்கிறார். லைட்லாம் போட்டு ரொம்ப அருமையாக அந்த தோல் கொடுக்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ தோல் கொடுக்குறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. பட் ஆனால் பத்ரநாயரை தூக்கும்போது நம்மளுக்கே ஒரு ஸ்பிரிச்சுவல் பவர் வரும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ எல்லா அத்தருக்களுக்கும் போயிட்டுருக்கோம். ஸோ ஒரு விசில் பண்ணுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ரியாக்ட் பண்ணிப்போம் அப்படின்னே சொல்லலாம். அதற்கேற்ப எல்லாமே நடக்கும். ஸோ பக்கா ஆர்கனைஸ்டாக தான் நடக்கும் திருவிதை விழா. ஸோ போகிற வழியில் நிறைய மரங்கள் இருந்தது. ஸோ மரங்களையும் டிஸ்டர்ப் பண்ணாமல், மனிதர்களையும் டிஸ்டர்ப் பண்ணாமல், எலக்ட்ரிக் வயர்ஸ் எல்லாத்தையும் பார்த்து பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவர் யாருங்கிறது கடைசிலையும் காட்டலாம். ஸோ எல்லாருக்கும் கற்பூர ஆரத்தி எல்லாமே காட்டப்பட்டது. எல்லாருக்குமே விபூதி பிரசாதம், குங்கும பிரசாதம், அப்புறம் பூவு எல்லாமே கொடுத்து ரொம்ப எல்லாருமே சந்தோஷமாக சுவாமி அருள் பெற்றாங்க அப்படின்னு தான் சொல்லணும். தேங்காய் உடைத்தல் எல்லாமே நடந்தது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் முடிய போகுது திருவிதி விழா. ஸோ கடைசியில் இந்த வயர்லேருந்து இந்த மரத்தை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஆரஞ்சு செட் போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தார். போகிற வழியெல்லாம் யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கடவுளை வந்து ரொம்ப அருமையாக கடைசியில் கொண்டு வந்து அந்த திருவிதி விழா முடிஞ்சிடுச்சு. ஸோ 3 சுற்றிட்டு திருவிதி விழாவை நம்ம முடிச்சுக்க போகிறோம். ஸோ இந்த சமயத்தில் கோயில் நிர்வாகத்துக்கு ஒன்ஸ் அகைன் நம்ம தேங்க்ஸ் சொல்லியானோம். வீடியோ எடுக்க விட்டதுக்கு குருஸ் நோட்டிஃபிகேஷன் சேனல் மூலிமா பத்ரநாயர் சுவாமி திருக்கோயில் நிர்வாகிகள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு தான் சொல்லுவேன். ரொம்ப அற்புதமான ஒரு சான்ஸ் எனக்கு கிடச்சிது. அதை நான் கரெக்டாக யூஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இவர் தான் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணார். ஸோ அவருக்கு சிறப்பு மரியாதை நடத்தப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு ஊஞ்சல், கடைசியில் ஊஞ்சல் தாலாட்டுன்னே சொல்லலாம், ஊஞ்சல் பண்ணி அவரை வந்து என்ன சொல்கிறது, அந்த திருவிதி விழா முடிக்கப்பட்டது. ஸோ எல்லாருமே தோல் கொடுத்தாங்க. தோல் கொடுத்த அனைவருக்கும் நன்றி. பத்ரநாயர் சுவாமி திருக்கோயில் ஆலயத்தில் அனைவருக்கும் நன்றி. கண்டிப்பாக குருஸ் நோட்டிஃபிகேஷன் சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க.